So today we'll see the first unit in geography, that is India location, relief and drainage. We'll see the introduction part now. India is a 7th largest country in the world and 2nd largest country in Asia. It is separated by the Himalayas from the rest of the continent. India accounts for about 2.4% of the total area of the world with an area of 32,87,263 square kilometer. Many of the Indian states are larger than several countries of the world. So India is the 7th largest country when comparing to the world. 2nd largest country in Asian continent. It is separated by the Himalayas from the rest of the continent. Okay, so it is India accounts for about 2.4% of the total area of the world. So, மொத்த வேர்ல்டில் வந்து 2.4% வந்து இந்தியா இருக்கு. ஓகே, ஸோ வாட் இஸ் தி ஸ்கொயர் கிலோமீட்டர் ஆஃப் இந்தியா இஸ் 32,87,263 ஸ்கொயர் கிலோமீட்டர்ஸ் அண்ட் மெனி ஆஃப் இந்தியன் ஸ்டேட்ஸ் ஆர் லார்ஜர் தேன் செவரல் கண்ட்ரீஸ் ஆஃப் தி வேர்ல்ட். ஸோ இந்தியாவில் இருக்கிற நிறைய ஸ்டேட்ஸ் வந்து நிறைய கண்ட்ரீஸை விடையும் பெருசு. Okay, we'll move to the next topic, that is India's land and water frontiers. India shares its 15,200 kilometer long land frontier with Pakistan and Afghanistan in the northwest, China, Nepal and Bhutan in the north, and Bangladesh and Myanmar in the east. Okay, so India oda டோட்டல் ஏரியா வந்து இந்த கண்ட்ரீஸோடலாம் ஷேர் ஆயிருக்கு, இதோடலாம் கனெக்ட் ஆயிருக்கு. ஓகே, இந்தியாஸ் லாங்கஸ்ட் பார்டர் இஸ் வித் பங்களாதேஷ் விச் இஸ் 4,156 கிலோமீட்டர், வைல் தி ஷார்டஸ்ட் பார்டர் இஸ் வித் ஆப்கானிஸ்தான், இட் இஸ் 106 கிலோமீட்டர். அபவுட் 6,100 கிலோமீட்டர் லாங் கோஸ்ட்லைன் ஆஃப் இந்தியா இஸ் வாஷ்ட் ஆன் 3 சைட்ஸ் ஆஃப் தி கண்ட்ரி பை தி இந்தியன் ஓஷன் அண்ட் இட்ஸ் 2 ஆர்ம்ஸ், நேம்லி தி அரேபியன் சீ in the west and Bay of Bengal in the east. The total length of the coastline of India including the islands is 7,516.6 kilometer. India and Sri Lanka are separated by a narrow and a shallow sea called Pak Strait. Okay, so the total coastline of India, அதாவது இந்தியாவோட மொத்த கடல் இருக்கு இல்லையா, ஸோ கடலோட மொத்த ஏரியா வந்து 6,100 கிலோமீட்டர்ஸ். ஓகே, ஸோ விச் இஸ் டிவைடட் இன்டூ 3 ஓஷன்ஸ், தே ஆர் நேம்லி இந்தியன் ஓஷன், அரேபியன் சீ அண்ட் பே ஆஃப் பெங்கால். ஸோ வி கேன் சீ இட் ஹியர் அண்ட் ஆல்சோ தி டோட்டல் லென்த் ஆஃப் தி கோஸ்ட்லைன் ஆஃப் இந்தியா இன்க்ளூடிங் தி ஐலாண்ட்ஸ் இஸ் 7,516.6 கிலோமீட்டர். ஸோ தி கோஸ்ட்லைன் ஆஃப் இந்தியா இஸ் 6,100 கிலோமீட்டர். ஸோ அலாங் வித் தட், இஃப் வி ஆட் தி ஐலாண்ட், இஃப் வி இன்க்ளூட் தி ஏரியா ஆஃப் ஐலாண்ட், வில் கெட் 7,516.6 கிலோமீட்டர். ஸோ இந்தியா அண்ட் ஸ்ரீலங்கா ஆர் செப்பரேட்டட் பை அ நேரோ அண்ட் ஷாலோ சி விச் இஸ் கால்ட் பாக் ஸ்ட்ரெய்ட். சி ஹியர், இந்தியா அண்ட் ஸ்ரீலங்கா இஸ் செப்பரேட்டட் பை அ நேரோ அண்ட் ஷாலோ ஸ்ட்ரீ விச் இஸ் கால்ட் பாக் ஸ்ட்ரெய்ட். இட்ஸ் ஹியர். ஓகே, and we'll see the next topic, India and the world. The Indian landmass has a central location between the East and the West Asia and the southward extension of the Asian continent. The Trans-Indian Ocean routes which connect the countries of Europe in the West and countries of East Asia provide a strategic central location to India. Thus, it helps India to establish close trade contact with West Asia, Africa and Europe from the western coast with Southeast Asia from the eastern coast. So there is a Indian Ocean which acts as a sea route for trading. So in the Indian Ocean edaila irukkranaala, so Europe la irundhu India la irundhu Europe ku vandu or connect irukku. So adu moolama avanga trade ellame adula pandranga. Okay, the next heading is India a subcontinent. India along with the countries of Myanmar, Bangladesh, Pakistan, Nepal and Bhutan, Nepal, Bhutan and Sri Lanka is called a subcontinent. This region possesses a distinct continental characteristics in physiography, climate, natural vegetation, minerals, human resources, etc. Hence, India is known as subcontinent. So, we can have a doubt here whether India is a continent or a country. So, India is a part of an Asian continent. Asia அப்படின்ற continent ல இந்தியாவும் ஒரு பார்ட்டாக இருக்குது. ஓகே, along with the countries of Myanmar, Bangladesh, Pakistan, Nepal, Bhutan and Sri Lanka. So
இதெல்லாம் வந்து நம்ம வந்து சப்கான்டினென்ட் அப்படின்னு சொல்கிறோம். அதனால் நம்ம இந்தியாவையும் சப்கான்டினென்ட் அப்படின்னு சொல்கிறோம். ஓகே, தி நெக்ஸ்ட் ஹெட்டிங் இஸ் லொக்கேஷன் அண்ட் எக்ஸ்டென்ட். இந்தியா எக்ஸ்டென்ஸ் ஃப்ரம் 8°4′ north டு 37°6′ north லேட்டிடியூட்ஸ் அண்ட் 68°7′ ஈஸ்ட் டு 97°25′ east லாங்கிடியூட்ஸ். ஹென்ஸ் இந்தியா இஸ் லொக்கேட்டட் இன் தி நார்த் ஈஸ்டர்ன் ஹெமிஸ்பியர். ஸோ சி தி மேப். ஸோ 8°4′ டு 37°6′. ஸோ இது வந்து லேட்டிடியூட் லைன் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ மேலேருந்து வெர்டிக்கலாக ஒரு லைன் வருது. ஸோ அதை வந்து நம்ம லேட்டிடியூட் லைன் சொல்கிறோம். அதோட இது என்னென்னா 8°4′ டு 37°6′. ஓகே, அண்ட் நவ் வில் சி அபவுட் தி லாங்கிடியூட். ஸோ திஸ் இஸ் ஃப்ரம் 68°7′ டு 97°25′. ஸோ தி சதர்ன்மோஸ்ட் பாயிண்ட் ஆஃப் தி கண்ட்ரி இஸ் இந்திரா பாயிண்ட், விச் இஸ் லொக்கேட்டட் இன் அந்தமான் அண்ட் நிக்கோபார் ஐலாண்ட். ஸோ அதை வந்து நம்ம இந்திரா பாயிண்ட் அப்படின்னு சொல்கிறோம். வைவியர் காலிங் இட் அஸ் இந்திரா பாயிண்ட் மீன்ஸ் ஒரு வாட்டி இந்திரா காந்தி அங்கே போயிருந்தாங்க. ஸோ அந்த நேம் அதுக்கு வந்துச்சு. விச் இஸ் லொக்கேட்டட் இன் அந்தமான் அண்ட் நிக்கோபார் ஐலாண்ட். தி சதர்ன்மோஸ்ட் பாயிண்ட் ஆஃப் மெயின் லேண்ட் ஆஃப் இந்தியா இஸ் கேப் காமரன், விச் இஸ் கால்ட் அஸ் கன்னியாகுமரி. தி நார்தன் பாயிண்ட் இஸ் இந்திரா கோல். ஸோ சதர்ன் பாயிண்ட் வந்து இந்திரா பாயிண்ட் அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. ஆனால் வந்து 2004 சுனாமி அப்படின்றனால ஸோ அந்த பாயிண்ட் ஃபுல்லாகவே வந்து டேமேஜ் ஆயிடுச்சு. ஸோ திஸ் இஸ் இந்திரா பாயிண்ட். ஸோ 2004 சுனாமியில் வந்து இதெல்லாம் இதானனால இப்போ நம்ம வந்து சதர்ன் பாயிண்ட் அப்படின்னு நம்ம எது சொல்கிறோம் அப்படின்னா கேப் காமரன் அப்படின்னு சொல்கிறோம். தி நார்தன் பாயிண்ட் இஸ் இந்திரா கோல். தி நார்த் சவுத் எக்ஸ்டென்ட் ஆஃப் இந்தியா இஸ் 3214 கிலோமீட்டர் அண்ட் இட் எக்ஸ்டென்ஸ் ஃப்ரம் இந்திரா கோல் இன் ஜம்மு அண்ட் காஷ்மீர் இன் தி நார்த் டு கன்னியாகுமரி இன் தி சவுத். த ஈஸ்ட் வெஸ்ட் எக்ஸ்டென்ஷன் இஸ் 2933 கிலோமீட்டர் அண்ட் இட் ஸ்ட்ரெச்சஸ் ஃப்ரம் ரேன் ஆஃப் கட்ச் விச் இஸ் இன் குஜராத் இன் தி வெஸ்ட் டு அருணாச்சல் பிரதேஷ் இன் த ஈஸ்ட். த ட்ராபிக் ஆஃப் கேன்சர் பாசஸ் த்ரூ தி மிடில் ஆஃப் தி கண்ட்ரி டிவைடிங் இட் இன் டு டூ ஹாஃப்ஸ் ஆஸ் நார்தன் டெம்பரேட் அண்ட் சதர்ன் ட்ராபிக்கல் லேண்ட்ஸ். ஸோ சி ஹியர் வி நோ இட் இஸ் சவுத், திஸ் இஸ் நார்த், ஈஸ்ட் அண்ட் வெஸ்ட். ஓகே, ஸோ தி நார்த் டு சவுத் எக்ஸ்டென்ட் ஆஃப் இந்தியா இஸ் அபவுட் டு 3214 கிலோமீட்டர். அதாவது இங்கேருந்து கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரைக்கும் உள்ள டிஸ்டன்ஸ் எவ்வளோ சொல்கிறாங்கன்னா 3214 கிலோமீட்டர். ஓகே, தி ஈஸ்ட் டு வெஸ்ட் அபவுட் 2933 கிலோமீட்டர். ஃப்ரம் குஜராத் டு திஸ் இஸ் அருணாச்சல் பிரதேஷ் இட் இஸ் 2933 கிலோமீட்டர். த ட்ராபிக் ஆஃப் கேன்சர் பாசஸ் த்ரூ தி மிடில் ஆஃப் தி கண்ட்ரி which is dividing it into two halves as northern temperate and southern tropical lands. Okay, so this is Tropic of Cancer which divides the country into two, that is northern temperate and southern tropical lands. We'll move to the next topic, the Indian Standard Time, that is IST. The longitudinal difference between Gujarat in the west and Arunachal Pradesh in the east is about 30°. So in the Gujarat ku அருணாச்சல் பிரதேஷ்க்கும் இடையில் உள்ள லாங்கிடியூடினல் டிஃப்ரென்ஸ் எவ்வளோ அப்படி இருக்குன்னா 30°. ஓகேயா, ஸோ வி 1° அப்படின்றது வந்து நம்ம 4 மினிட்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ 30° அப்படின்றது வந்து அப்ராக்சிமேட்டாக சொல்கிறாங்க, பட் அக்யூரேட்டாக அதோட டிகிரி என்ன அப்படின்னா 29.18. ஸோ 29.18 இன்டூ 1° அப்படின்னா 4 மினிட்ஸ். ஸோ வி வாண்ட் டு மல்டிப்ளை இட் இன்டூ 4. ஸோ வில் கெட் தி ஆன்சர் 1 hour 57 minutes and 12 seconds. ஸோ 1 மணி நேரம் 57 நிமிஷம் 12 வினாடி நம்மளுக்கு கிடைக்குது. ஸோ திஸ் இஸ் அப்ராக்சிமேட்லி ஈக்குவல் டு 2 hours. ஸோ 2 hours டிஃப்ரென்ஸ் அங்கே இருக்குது. சின்ஸ் அருணாச்சல் பிரதேஷ் இஸ் டுவர்ட்ஸ் ஈஸ்ட், இட் வில் ஹாவ் சன்ரைஸ் அபவுட் 2 hours ஏர்லியர் தேன் தி சன்ரைஸ் அட் குஜராத் விச் இஸ் இன் த வெஸ்ட். In order to avoid these differences, Indian Standard Time is calculated. So see here, Arunachal Pradesh is located in the east side and also Gujarat is located in west side. So east la dhaan sun first rise aagranaala Arunachal Pradesh ku Gujarat ah vida 2 hours munnadiye sunrise kaamichirum. Okay, so in order to avoid these differences, Indian Standard Time is calculated. The local time of the central meridian of India is the Standard Time of India. India's central meridian is 82°30′ longitude. So see here, this is Indian Standard Time which is 82°30′. It passes through the Mirzapur and roughly bisects the country in terms of longitude. The IST is 530 hours ahead of Greenwich Mean Time. So and also India has been politically divided into 28 states and 9 union territories which we know.